ஒன்று இந்த நேச்சரில் இருக்கணும் அல்லது அந்த நேச்சரில் இருக்கணுமே ஒழிய ரெண்டு நேச்சர்லையும் கலந்து வாழ முடியாது. நீதிமான்களாய் தேவன் நம்மை மாற்றியிருப்பது எதற்காக? நாம் நீதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படியாக. இதில் நிலைச்சு நிற்க முடியாதவன் தான் என்ன பண்ணுறான்னா புரட்டுகிறான். The divine nature is directly proportional to the power of God. உள்ளுக்குள்ள இருக்கிற டிவைன் நேச்சர் பெருகும் பொழுது நிச்சயமாய் வல்லமை உள்ள ஊழியக்காரனாய் வாழ முடியும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் போகலாம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நான் வாசிக்கிறேன். தம்முடைய மகிமையினாலும் காரணத்தினாலும் நம்மை அழைத்தவருக்கு அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தரினதுமன்றி இச்சையினால் உலகத்திற்கான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்களவராக பொருட்டு மகா மேன்மையும் அருமையான வாக்குறுத்தல்களும் அவையினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து வருகிறேன். இன்னும் ஒரு முக்கியமான இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். வேதம் பல ஆசீர்வாதங்களை நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறது. இங்கே எழுதியிருக்கிறது மகா மேன்மையும் அருமையான வாக்கு திட்டங்கள். சும்மா வாக்கு திட்டங்கள் அந்த பேர் எழுதல, ரொம்ப கனப்படுத்தி எழுதுகிறார். வெரி கிரேட் ப்ராமிசஸ் அண்ட் பிரஷியஸ் ப்ராமிசஸ் என்று எழுதுகிறார். அவ்வளவு மேன்மையான அருமையான வாக்கு திட்டங்களை எல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்கு திட்டங்களை பற்றிலாம் நாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். விசுவாசத்தை பற்றி நிறைய கேள்விப்படுகிறோம். கிருபையை பற்றி நிறைய நம்ம கேள்விப்படுகிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இவையெல்லாம் ரொம்ப பலித்தது போல தெரியவில்லை. ஓரளவு பலித்தது போல தெரிகிறதைய அந்த முழு பவரும், நான் சொன்னது போல எல்லா வல்லமையும் அப்படியே நம்ம வாழ்க்கையில வந்தது போல தெரிகிறது இல்லை. ஏன் தெரிகிறது இல்லை? வருகிற வருடத்தில் அதை எப்படி நாம் பெற்று வாழ போகிறோம் என்கிற இடத்திற்கு தேவாவிற்கு நம்மை கொண்டிருக்கிறார். ஆகவே கவனமாய் கர்த்தருடைய வார்த்தை கேட்போம். ஏன் இவ்வளவு அருமையான வாக்கு திட்டங்களையும் நாம் பெற்று அனுபவிக்க முடியாமல் ஒரு தடை நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது? பிசாசம் தொடர்ந்து அவன் வைக்கிற தடை என்ன? இந்த தடையை நாம் கண்டுபிடித்து விட்டால் நாம் எல்லா ஆசீர்வாதத்தை பெற்று வல்லமையோடு கூட வாழ முடியும் என்பதுதான் வேதத்தின் சத்தியமா இருக்கிறது. ஆகவே முதலாவது ஆசீர்வாதம் என்றால் என்ன என்று நாம் பார்ப்போம். ஆசீர்வாதம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஒரே ஒரு நிமிஷம். ஆதியாகமம் 1:28. அங்குதான் முதலாக மனிதனை தேவன் உண்டாக்கி ஆசீர்வதிக்கிறார். எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால், பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் படுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாய பறவைகளையும் பூமியில் மேல் நடமாடுகிற சகல ஜீவஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். 5 விதமான காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. 1 படுகுங்கள், 2வது பெருகுங்கள், 3வது நிரப்புங்கள், 4வது கீழ்ப்படுத்துங்கள், 5வது ஆண்டு கொள்ளுங்கள். இதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். அப்படி ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு வல்லமையை, ஒரு சக்தியை நம்ம மேல அனுப்புகிறார். அன்றைக்கு ஆதாம் மேலும் ஏவாள் மேலும் தேவன் தன்னுடைய வல்லமையை அனுப்பினார். வல்லமையை பெற்றோம் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி தன்னுடைய வல்லமையை அனுப்புகிறார்? தன்னுடைய வார்த்தையை மூலமாக அனுப்புகிறார். அந்த வார்த்தைக்குள்ளே இந்த வல்லமையை வச்சுதான் அவர்கள் மேல் அவர் என்ன பண்ணுகிறார்? அனுப்புகிறார். ஆகவே என்ன பண்ணுகிறது? அந்த வல்லமை அப்படியே நம்ம மேல் வரும்பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் பலிக்கிறது. அப்ப இந்த வாக்குத்தத்தங்களுக்குள்ள இந்த வல்லமையை தேவன் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்று சொல்லும் பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? 1, அவருடைய வல்லமை. வல்லமை இல்லாமல் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாது. 2வது காரியம் என்ன நாம் கண்டுகொள்ள முடியும்? கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லும் பொழுது அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறது. தேவனுக்கு இது சித்தமா, தேவனுக்கு இது சித்தம் இல்லையான்னு காயின் போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தருடைய ஒரு வாக்குத்தத்தை பார்க்கும் பொழுது தெளிவாக அவர் இதைத்தான் அவர் விரும்புகிறார், இதுதான் அவருடைய சித்தம் என்பதை நம்ம எங்க தெரிஞ்சுக்கலாம்? அவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அப்படி பார்க்கும் பொழுது அவருடைய வாக்குத்தத்தம் என்ன? முதலாவது வாக்குத்தத்தம், நாம் படுகி பெருகி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளும்படியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் தேவன் நம்மை சிருஷ்டித்தார். ஆனால் மனுஷன் பிசாசு வஞ்சனையினாலே அந்த ஆளுகை இழந்தான் என்று சொல்வதை காட்டிலும் சங்கீதம் 8 இருக்கிறபடி, அது எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தில் இருக்கிறபடி அவன் எதை இழந்தான் என்று சொன்னால் மகிமையும் கனத்தையும் அவன் இழந்தான். ஆகவேதான் போன வாரம் காண்பித்தேன், என்ன விதமான மகிமைக்கு தேவன் மறுபடியும் நம்மை அழைக்கிறார் என்று சொன்னால், சிலுவையில் இயேசு மறுபடியும் போக வேண்டிய அவசியம் இருந்தது. அங்க போய் அவர் என்ன செய்தார்? சும்மா மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் அல்ல, சாதாரண மரணத்தை இயேசு அனுபவிக்கவில்லை.
அவர் தன்னுடைய மகிமை கணத்தையும் இழந்து போனார் என்று நாம் ஏசாயா 53 பார்த்தோம். அதை நிரூபிக்க முடியாதான் எபிரேயர் 2ஆம் அதிகாரத்தில் அந்த ஆசிரியர் எழுதுகிறார். அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை உங்களுக்காக எனக்காக இயேசு உத்தரித்த நிமித்தம் தேவன் மறுபடியும் அவரை கணத்தினால் மகிமையினால் முடிசூட்டி இருக்கிறார். அவரை முடிசூட்டி இருக்கிறார் என்பது அவருக்காக அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் தேவன் மறுபடியும் இயேசுவை மனிதர்கள் பட்சத்தில் அவர் முடிசூட்டி இருக்கிறார். அந்த மகிமைக்கு தான் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். ஆமென். அதுதான் போன வாரம் நான் பிரசங்கித்தேன். தம்முடைய மகிமையினாலும் காரணத்தினாலும் தம்முடைய மகிமைக்கு அழைத்த தேவன் என்று எழுதியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகிமைக்கு தேவன் மறுபடியும் அங்கே நம்மை அழைத்திருக்கிறார். அங்கே தெளிவா இருக்கிறது. அநேக பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வரும்படி அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை இப்படிப்பட்ட காரியங்களாலே மகிமைப்படுத்துவது தேவனுக்கு ஏற்றதா இருந்தது. வெரி கிளியர் ஸ்டேட்மெண்ட். மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் மகிமை கொடுப்பது பிதாவுக்கு ஏற்றதா இருந்தது. ஆகவே அவர் இந்த ரட்சிப்பின் திட்டத்தை செய்து மறுபடியும் நம்ம இந்த மகிமைக்கும் இந்த அற்புதமான ரட்சிப்புக்கும் நம்ம அழைத்திருக்கிறார். அது வெறும் ரட்சிப்போட இல்ல, ஒரு தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கைக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதைத்தான் போன வாரம் ஒரே வசனத்தில் பார்த்தோம். அங்க என்ன எழுதியிருக்கிறது என்று சொன்னால், அப்படி அழைக்கும் பொழுது அவருடைய வல்லமை எதை கொடுத்திருக்கு என்று சொன்னால், ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் அது கொடுத்திருக்கு எழுதியிருக்கிறது. நம்ம எங்க பின்தங்கிட்டோம் சொன்னா, இந்த வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களையே தான் நாம் நாட ஆரம்பித்தேமே ஒழிய, இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு என்னென்ன ஆசீர்வாதம் எடுத்துக்கொள்ளும். இன்னைக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது நிறைய பேருக்கு ஏன் பிடிக்கலன்னா, இது வெறும் நம்ம எவ்ரி பிளஸிங் தான் பேசுறோம், வீடையும் காரையும் பணத்தையும் தான் பேசுறோம்னு. அது உண்டு, அது இல்லைன்னு சொல்ற வேதம். ஆனா அதோட நிற்கும் பொழுதுதான் வல்லமை இழந்து போயிட்டோம். எங்க வல்லமை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா, வெறும் இந்த வாழ்க்கைக்குரிய காரியங்களை மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த வல்லமையை நம்ம பார்க்க முடியாது. அங்க என்ன எழுதியிருக்குன்னு சொன்னால், தேவ பக்திக்கும் தேவையான ஒன்றையும் நமக்கு அங்க தேவையா இருக்கிறது. அப்ப கர்த்தர் என்ன விதமான வாழ்க்கை வாழ நம்மை அழைத்தாரோ, கவனிங்க, அதெல்லாம் அப்படி இருக்கட்டும். ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும், இந்த தேவ பக்திங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று என்பதை இந்த காலவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். காரணம், இந்த உலகம் பக்தி இல்லாத ஒரு உலகம். வேதத்தில் தெளிவாக எழுதியிருக்கிறது. தீர்க்க தரிசனத்தில் அவர் ஒருவனை அல்லவா படைத்தார். ஆதாமை பற்றி எழுதியிருக்கு. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் ஏதாளமாக இருந்ததே. அவர் நினச்சா ஜெராக்ஸ் காப்பி போல் நிறைய ஆதாம் ஏவாள் அடித்து போட்டிருக்கலாமே. இல்லை, தேவன் ஆதாமின் ஏவாளையும் உண்டாக்கினதுக்கு ஒரு நோக்கமே என்ன தெரியுமாமா? தேவ பக்தியில் ஒரு சந்ததி. நான் எல்லா பர்த்டேக்கும் போனால் அதை தான் பேசுவேன். தேவ பக்தியில் ஒரு சந்ததியை ஆதாமின் மூலமாகவும் ஏவாள் மூலமாகவும் பெற்று அவர்கள் தான் அப்படிப்பட்ட ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஆனால் அது மாறி போனது. அப்போ இன்னைக்கு உங்களையும் என்னையும் தேவன் அழைச்சிருக்கிறார்னா, நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்கள் மேலே உங்களையும் என்னையும் பார்க்கும்போது கர்த்தர் பார்க்குற முதல் பார்வை என்னன்னா, உங்கள் சந்ததி என்னுடைய சந்ததி தான் பார்க்குறார். ஆக தான் சொன்ன, திருமணம் ஒரு பிரச்சனையே இல்லை, பிள்ளை பிறப்பது பிரச்சனையே இல்லை. தேவனுடைய பிரதான நோக்கம், உங்களை குறித்த என்னுடைய நோக்கம், என்னை பற்றிய நோக்கம் என்னவென்றால் நம்முடைய சந்ததி, தேவ பக்தியுள்ள சந்ததி. அப்போ நீங்களும் நானும் தேவ பக்தி இல்லாமல் இருந்தோம்னா நமக்கு பிறக்கிற பிள்ளைங்க எப்படி தேவ பக்தியோடு இருப்பார்கள்? இன்னைக்கு இந்த தேவ பக்தி அல்லது தேவனை குறித்த ஒரு வைராக்கியம் என்பது சபையில் குளிர்ந்து போய் கொண்டு இருக்கிற ஒரு நாட்களுக்குள் நாம் இருக்கிறோம். ஏசுவதற்கு முன்னாடி அப்படிப்பட்ட நாட்கள் வரும் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறபடினாலே ஆசீர்வாதங்களை எல்லாம் நம்ம எல்லாம் பேசுகிறோம், கிருபையெல்லாம் பேசுகிறோம். ஆனால் தேவபக்தின்னு வரும் பொழுது அது அவ்வளவா என்ன கொடுக்கறதில்ல, நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல என்பதை தான் இந்த காலவேளை ஆவியானவர் நம்மளோட திட்டமாய் பேச விரும்புகிறார். அப்போது தேவ பக்திக்கு நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆகவே என்ன பண்ணோம், தேவ பக்தியாக ரொம்ப நடக்கிறவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரொம்ப லீகலிசமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம அவங்கள உரம் கட்டிட்டோம். அப்படி அல்ல. எது லீகலிசமாக சட்டத்திட்டங்களாக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுக்காக பாஸ்ட் அடிக்கிற சொல்கிற மாதிரி பிள்ளையும் கழுவி தண்ணி ஊற்றி பிள்ளையும் தூக்கி போடுற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லாமே வேணாம் அப்படின்னு சொல்லி தேவ பக்தியும் சேர்த்து நம்ம விட்டுட்டு வெறும் இந்த உலகத்திற்குரிய காரியங்களை தேட ஆரம்பிக்கும் பொழுது தான் அங்கே பிரச்சனை ஆரம்பிக்கிறது. ஆகவே இந்த 2ஆம் வசனத்தை பற்றி இன்றைக்கு பேச விரும்புகிறேன். 2ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? ரொம்ப முக்கியமான அதோட தொடர்ச்சி. அது இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகாமேன்மையும் அருமையான வாக்கு தத்தங்களும் அவைகளை நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. இந்த வசனத்தையும் 3ஆக பிரிக்கலாம்.
அந்த மூணாக பிரித்து இந்த வசனத்தை போதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில காரியங்களை மனம் விட்டு பேச விரும்புகிறேன். அந்த காரியங்கள் ஏதோ என் சொந்த விருப்பத்திலேருந்து நான் பேச விரும்பலை. வேத வசனங்கள் எங்கெங்கே வேத வசனங்கள் இருக்குதோ அந்த வசனங்களின் அடிப்படையில் சில காரியங்களை சொன்னால் தான் இந்த 4ஆம் வசனத்தை நான் பேசுகிறதுல ஒரு பிரயோஜனம் இருக்கும். அது என்னென்ன காரியங்கள் என்று சொன்னால், ஏன்னா இன்றைக்கி யாருமே இதை பேச என்ன பண்ணுறதில்ல, விரும்புவதில்லை. இங்கே ஒரு வார்த்தை எழுதியிருக்கிறது பாருங்கள், 3ஆம் வசனத்தில் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே என்று எழுதியிருக்கிறது. ஆனால் தமிழ் அதை ஏன் அப்படி எழுதுனாங்கன்னு தெரில. நீங்கள் இங்கிலீஷ் பைபிளில் வாசித்து பாருங்கள் அல்லது க்ரீக்கில் போய் பார்த்தாலும் அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவருடைய அறிவினாலேன்னு தான் வந்திருக்கு. அதான் கரெக்ட். ஆனால் அவரை அறிகிற அறிவினால் சொன்னால் தப்புன்னு நான் சொல்ல வரல. அதை விட பெஸ்ட்டாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணுன்னா எந்தெந்த இடத்துல அவரை அறிகிற அறிவினாலேன்னு வேதத்தில் வருகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் என்ன போட்டுக்கணும்னு கேட்டிங்கன்னா அவருடைய அறிவினாலே. ஏன்னா தேவனுடைய நாலேஜில் தான் வாழும்படி நம்மை உண்டாக்கினார். அதுதாங்க பொருந்தும். அவருடைய அறிவினாலேன்னு சொன்னீங்கன்னா வேதம் ரொம்ப தெளிவாக புரியும். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த அவருடைய அறிவினாலே அல்லது தமிழில் அழைத்தவரை அறிகிற அறிவினாலேங்கிறது இந்த பேதுரு எழுதின நிருபத்தில் மட்டும் 5 இடத்துல வருது. 5 இடத்துல பேதுரு அதை எழுதுறாரு. பேதுரு 5 இடத்துல எழுதியிருக்கிறாரு. புதிய ஏற்பாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த அவரை அறிகிற அறிவுங்கிற வார்த்தை 20 முறை வருகிறது. மொத்தமாக பழைய ஏற்பாடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா 100-200 முறைக்கு மேலே வருகிறது தேவனுடைய அறிவு என்கிற காரியம். பேதுரு 5 இடத்துல எழுதியிருக்கிறாரு. 2ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறாரு, 3ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறாரு, 8ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறாரு. கடைசியாக இந்த லெட்டரை முடிக்கும் போதும் அதை எழுதுகிறாரு. அப்போ இந்த காலவில் அவருடைய அறிவு என்பத காரியத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப கவனம் செலுத்தணும் மொழிய லேசு பாசா அதை அப்படியே விட்டு விட்டு போய் விடுகிற காரியம் அல்ல. அப்போ இந்த கடிதத்தை எழுதும் பொழுது என்ன மனநிலைமையோடு எழுதியிருப்பார் என்பதை நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். காரணம், ஒரு லெட்டரை ஒருத்தவங்க எழுதணும்னா இந்த காலத்தில் யாரும் லெட்டரே எழுதுறதில்லை. ஆனால் நல்ல வேளை நான் படித்த காலத்தில் லெட்டர்லாம் நாங்களாம் லெட்டர்ஸ் போடுவோம். ஸ்கூலுக்கு லீவ் விட்டு போயிட்டா கூட ஃப்ரெண்டுங்களுக்கு என்ன பண்ணுவோம், போன ஊர்லேருந்து நாங்கள் அந்த 1 மாதத்துக்குள்ளே ஒரு 10 லெட்டராவது எழுதிடுவோம். போஸ்ட்மேனை பார்த்துக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ லெட்டர் எழுதுகிற பழக்கம் இல்லை. இப்போ எஸ்எம்எஸ் போச்சு, இப்போது வாட்ஸ்அப்னு வந்துருச்சு. ஆனால் ஒரு லெட்டர் எழுதுனீங்கன்னா உங்களுடைய முழு மனநிலைமையும் அந்த லெட்டரில் தான் என்ன பண்ண முடியும், வெளிப்படுத்த முடியும். காதல் கடிதங்களை வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்படி தான் இந்த பேதுரு எழுதின ஒரு கடிதத்தில் அவருடைய முழு மனநிலைமையும் நம்ம என்ன பண்ண முடியுது, பார்க்க முடியுது. இதோடைய இன்னொரு பின்னணி நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா பவுலுடைய நிருபங்களை வாசிக்கும்போது பவுல் தான் நல்ல கிருபையை பற்றி பேசுகிறாரு. பேதுரு ஏதோ கொஞ்சம் மத ரீதியான ஆள், அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பரிசுத்தத்தை பட்டு தான் பேசுவார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அப்படி இல்லை. அவரே முதல் வசனத்தில் அப்படி தான் ஆரம்பிக்கிறார். எப்படி எழுதுகிறார் பாருங்க, நம்முடைய தேவனும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியால் எங்களை போன்ற அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு எழுதுகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன அவர் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கிறார்னா, கிறிஸ்துவின் நீதியால் தான் நாங்களும் விசுவாசத்தை பெற்றிருக்கோம். நான் ஸ்பெஷல் இல்லை, நான் ஒரு அப்போஸ்தலன். ஆனால் என்னுடைய நீதி யாருடைய நீதியால் தான் வந்திருக்கு, கிறிஸ்துவின் நீதி. அப்படி சொல்லிட்டு தான் அந்த லெட்டரை ஆரம்பிக்கிறார். ஏன் அப்படி அந்த லெட்டரை ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு அந்த லெட்டரை ஃபுல்லாக படித்தா அவருடைய மனநிலைமை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு சில காரியங்களை நான் பேச விரும்புகிறேன். ஆதி திருச்சபையில் எந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை ரொம்ப மோசமாக இருந்ததுன்னு இந்த கிருபையை பற்றி இவ்வளோ பவுல் எழுதுகிறாருல்ல, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொன்னால் உங்களுக்கு புரியும். என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, மெயினாக அவர் இந்த பிரச்சனை விருத்த சேதனம், அது மட்டும் தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். விருத்த சேதனம் பண்ணும்படி ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, பேசினாங்க. அப்போ தான் பவுல் இதெல்லாம் எழுத வேண்டியது இருந்தது. பவுல் எழுதின ரோமர் புத்தகம் வாசிச்சிங்கன்னா அங்கே விருத்த சேதனத்தை அவர் கண்டித்து நிறையா பேசியிருப்பார். அடுத்து கலாத்தியர் புத்தகத்துலையும் என்ன பண்ணுவார், விருத்த சேதனத்தை கண்டித்து பவுல் பேசியிருப்பார். இந்த காரணங்களுக்காக தான் தேவனுடைய கிருபையை பற்றி அதிகமாக பவுல் பேசினதே அதுக்காக தான் ஒரு காரணம். ரெண்டாவது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் போகலாம். நீங்கள் சபையின் விசுவாசிகள்ங்கிறனா இதெல்லாம் அந்த அடிப்படையான காரணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 38-39 வசனங்கள். இதை சொல்றவர் பவுல். ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் இயேசு மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது என்றும், மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாது இருந்ததோ
விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளில் நின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. கிளியர் ஸ்டேட்மெண்ட். நியாயப்பிரமாணத்தால் ஒருத்தனும் நீதிமானாக முடியாது. இந்த கிறிஸ்துங்கிற இயேசுவை விசுவாசிக்கிற விசுவாசத்தினால்தான் நாம் நீதிமான்களாய் மாறுகிறோம் என்று சொல்லி அங்கே பேசுகிறார். ஏன்னா ஒரு சிலர் இந்த நியாயப்பிரமாணத்தெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லி அன்னைக்கு பேச ஆரம்பித்தாங்க. அப்போ தான் இதை எழுதுகிறார். இன்னொரு வசனம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து. இங்கே பேதுரும் பேசுவார் பாருங்க. அப்பொழுது பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசே நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள். அப்போஸ்தலரும் மூப்பரும் இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள். எல்லாரும் கூடிட்டாங்க. மிகுந்த தர்க்கம் உண்டான பொழுது, நிறைய ஆர்கியூமெண்ட் நடக்குது. தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து, யார் எழுந்து? அதுக்கு தான் சொல்கிறேன், பவுலுக்கு மட்டும்தான் அந்த கிருபையை பற்றிய ஒரு தாக்கம் இருந்ததா நம்மளுக்குள்ள ஒரு தெரியாமல் ஒரு விதை இன்னைக்கு விதைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. பேதுரு என்ன சொல்கிறார் பாருங்க. பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி, சகோதரரே, நீங்கள் அறிந்திருக்கிறபடி புறஜாதியார் என்னுடைய வாய்நாளை சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாக என்னை தெரிந்து கொண்டார். இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை தந்தருளினது போல அவர்களுக்கும் தந்தருளி அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார். விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசம் இராதபடி செய்தார். இப்படி இருக்க நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்க கூடாதிருந்த நுகத்தடியை சீசர் கழுத்தில் சுமத்துவதினால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே அவர்கள் ரட்சிக்கப்படுகிறது எப்படியோ அப்படியே நாமும் ரட்சிக்கப்படுவோம் என்று நம்பி இருக்கிறோமே. அவர் சொல்றாரு, விருத்த சேதனம் நியாயப்பிரமாணத்தெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் நீங்கள் சொல்லாதீங்க, உங்கள் மைண்ட் செட்டை மாற்றிக்கிங்கிறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் யூதர்களேருந்து ரட்சிக்கப்பட்டவங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே ஒரு அடையாளம் தான். முதல்ல ரட்சிப்பு எங்கே தான் ஆரம்பிச்சுது? யூதர்களுக்குள்ளே தான் ஆரம்பிச்சுது. பரிசுத்த ஆவியானவர் பெந்தகோஸ்தே நாளில் இறங்கின பொழுது 120 பேர் அங்கே இருந்தாங்க. அந்த 120 பேர் யார் தான்? இந்த மக்கள் தான். புறஜாதியார் யாருமே அங்கே இல்லை. அப்போ என்ன நினச்சிட்டாங்கன்னா, இவங்களுடைய மைண்ட் செட்டு ரட்சிப்பும் பரிசுத்த ஆவியும் எங்களுக்கு மட்டும்தான், நாங்கள் தான் தேவனால் ரட்சிக்கப்பட்டு வருகிறோங்கிற ஒரு மைண்ட் செட்டு அவங்களுக்குள்ளே இருந்தது. ஆனால் பின்னாட்களில் பார்த்தீங்கன்னா கொர்நேலியு வீட்டிலையும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். பேதுரு எங்கெல்லாம் எந்திரிச்சு பிரசங்கம் பண்ணுறாரோ அங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அப்போ தான் பேதுருக்கே தெரியுது. அப்போ அவருக்கு ஒரு தரிசனம் வேற தேவன் கொடுக்குறார். ஒரு வானத்தில் துப்பட்டி காமிச்சு எல்லா மிருகங்களும் அடித்து பூசின்னு சொல்லி இப்படிலாம் அவருடைய மைண்ட் செட்டை மாற்றிருக்கிறாரு. அப்போ முன்னாடி ஒருவேளை பேதுருக்குள்ள எப்படி இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரட்சிப்பு இதெல்லாம் நமக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எப்போ புறஜாதியார் மேலே ஊற்றப்பட்டதோ அப்போ பேதுரு என்ன சொல்கிறாருன்னா, நமக்கும் அவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை, நீங்கள் நான் நியாயப்பிரமாணத்தில் ரட்சிக்கப்பட முடியாது, அவங்க எப்படி இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் ரட்சிக்கப்படுறாங்களோ அப்படி தான் நம்மளும் ரட்சிக்கப்படணும், இந்த ரட்சிப்பு பொதுவானது என்று சொல்லி அங்கே பேதுரு தெளிவாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே பேதுருக்கும் அந்த கிருபை தான், அவரும் அப்படிப்பட்டவர் தான். ஏன் பாஸ்டர் இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா பின்னாடி வரேன். இந்த யூதர்களுடைய 15ஆம் அதிகாரம் அடுத்து 28, 29 வசனம். சரி, இப்போ ஒரு முடிவுக்கு வரணும். முதலாம் சபையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். எப்போ இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து போன பிறகு இருந்த முதல் நூற்றாண்டு சபையை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கும் அதெல்லாம் நமக்கு பொருந்தும். சரி, இப்போ எல்லாம் கூடி ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு பக்கம் நியாயப்பிரமாணம், ஒரு பக்கம் விருத்த சேதனம், இதை பண்ணணும் அதை பண்ணணும், என்ன தாங்க பண்ணணும், எல்லாம் ஒரு கவுன்சில், அன்னைக்கு கவுன்சில் கூடி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அவங்க எடுத்த முடிவு 20ஆம் வசனத்திலும் எழுதப்பட்டு இருக்கிறது, 29ஆம் வசனத்திலும் எழுதப்பட்டு இருக்கிறது. 28லேருந்து வாசிக்கிறேன். எவையெனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளுக்கும் இரத்தத்திற்கும் நெருக்குண்டு சத்தத்திற்கும் வேசித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே. அவசியமான இவைகளை இல்லாமல் பாரமான வேறொன்றையும் உங்கள் மேல் சுமத்தாமல் இருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது. இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்து கொள்வது நலமாயிருக்கும், சுகமாயிருப்பீர்களாக என்று எழுதினார்கள். ஹல்லேலூயா. என்ன முடிவுக்கு வந்திருக்கிறாங்கன்னா, நியாயப்பிரமாணத்தில் இந்த காரியங்கள் இருக்குது, அப்போ இந்த காரியங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னன்னா, விக்கிரகங்களுக்கு படைச்சதை சாப்பிடக்கூடாது. ரத்தம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா,
தேவன் சொல்லியிருக்கார் ரத்தம் வந்து புசிக்கக்கூடாது, ஏன்னா அதில் தான் ஜீவனை வச்சேன்னு சொல்லி. இது நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். ஆனால் அந்த ஆடை கூட என்ன பண்ணுவாங்க சிலர் கேட்டிங்கன்னா, அந்த ஆட்டு ரத்தத்தை அவிச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து வேதத்துக்கு புறம்பானது. ரத்தம் சாப்பிடக்கூடாது. இது எந்த ஏற்பாடாக இருந்தாலும் சரி, நீ கிருபையில் இருந்தாலும் சரி, பைபிள்ஸில் எக்ஸம்ஷன் கொடுக்குது. விக்கிரக ஆராதனை போலவே விக்கிரகத்துக்கு படைச்சதை சாப்பிடக்கூடாது, ரத்தம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். நெருக்குண்டு செத்துதுன்னா ஆக்சிடெண்ட்டில் செத்த ஆடோ மாடோ கோழியோ சாப்பிடக்கூடாது. ஒரு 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 ஆடை வந்து உயிரோடு வெட்டி கடையில் விற்கிறாங்களே, அப்படி தான் சாப்பிடணும் ஒழிய அது வேறு மாதிரி நோயினாலேயோ அல்லது ஆக்சிடெண்ட்லேயோ சேர்த்தா அந்த காரியங்களை சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணணுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை, வேதத்தில் இருக்கிறதான்னு சொல்கிறேன். அதனால் நீங்களும் உங்கள் மைண்டில் கொஞ்சம் ஏற்றிங்க, வீடியோ உள்ளவங்க பார்ப்பாங்க. அதை இதெல்லாம் ஈஸி தான் நமக்கு. கடைசியாக ஒன்று இருக்கிறது, வேசித்தனம் என்று எழுதியிருக்கிறது. இம்மாரலிட்டி, செக்ஸுவல் இம்மாரலிட்டி, அதுவும் கூடாது. பழைய ஏற்பாட்டில் இருந்தாலும் அது நியாயப்பிரமாணத்தில் இருந்தாலும் கிருபையின் காலத்தில் அதை அலோவ் பண்ண முடியாதே வேதம் என்று சொன்னால் தெளிவாய் தெரிந்து கொள்ளுங்கள், அது கிடையாது, அதையும் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இதை தான் சொல்கிறாரு. இதெல்லாமே நாங்கள் எப்படி எடுக்கிறோன்னா அவங்களுடைய முடிவல்ல, பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு தான் அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் முடிவெடுத்தார்கள். இதுதான் அப்போஸ்தல உபதேசம், இதுதான் அப்போஸ்தலருடைய கட்டளைகள். இந்த கட்டளைகள் மேலே தான் சபை கட்டினார் தேவன். புரிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அப்போஸ்தல உபதேசங்கள் இன்றைக்கும் தேவை தேவை தேவை. இதன் மேல் தான் சபை கட்டப்பட்டது. இதுக்கும் 2 பேருக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் கேட்கலாம். நான் வந்துக்கிட்டு இருக்கேன், அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன், எங்கேயோ போகலை. அப்போது அவர் சொல்லுகிறார், எங்களுக்கும் வேறு பாரம்லாம் வேணான்ட்டார். இந்த விருத்த சேதனம் பண்ணுறதுலாம் வேணான்னு. இந்த விருத்த சேதனம் மட்டும் இல்லை, இவங்க மனசில் நிறைய காரியங்கள் ஊறி போயிருந்தது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னென்ன காரியம் தெரியுமா? ஒரு சில காரியங்கள் சொல்கிறேன். யூதருடைய பழக்க வழக்கத்தை, மாத பிறப்பு அவங்க கொண்டாடுவாங்க. அமாவாசை முடிஞ்சோடனே மாத பிறப்பு கணக்கு வச்சு மாத பிறப்பு கொண்டாடுவாங்க. ஓய்வு நாள், அதாவது சனிக்கிழமை தான் அவங்களுக்கு ஓய்வு நாள். அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஒரு ஆயத்த நாள், அதை அனுசரிப்பாங்க. சாயங்காலம் ஆனோடனே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்குன்னு நினைக்கிறேன், ஒரு குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். நீங்கள் நானே எல்லாத்தையும் பண்ணால் எங்கே போய் உட்காந்துருக்கிறது? கரெக்டாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு என்ன பண்ணும்? அந்த மெனோரா ஏற்றணும், மாத பிறப்பு ஆசரிக்கணும். விருத்த சேதனத்தை விட்டுருங்க, விருத்த சேதனம் எல்லாமே இவ்வளோ காரியம் இருக்குது. இது நான் சொல்கிறது கொஞ்சம் தான். அப்புறம் பண்டிகைகள் இருக்குது, எல்லா பண்டிகைகளும் ஆசரிக்கணும். அப்புறம் ஆடை கூட்டு போகணும் பலி செலுத்துறதுக்கு. முறைமைகள் இருக்குது. எப்படி கை கழுவணும் உங்களுக்கு தெரியுமா? நமக்கு சிலர் கையே கழுவுறதில்ல, அது வேறு விஷயம். கை கழுவுறதுக்கு ஒரு முறை இருக்குது. அதனால தான் ஏசுத்தை கோச்சிட்டாங்க. கை கழுவாமல் சாப்பிட்றாருன்னு கோவம் வந்து பார்த்தீங்களா அவங்களுக்கு? அவர் சொன்னார், உள்ளே தான் கழுவணும், வெளியில் இருந்தால் பரவாயில்ல. அதுமாரி நிறைய இருக்குது. கை கழுவணும், எப்படி கால் கழுவணும், எப்படி மூக்குக்குள்ளே கழுவணும், எப்படி முகத்தை கழுவணும், சுத்திகரிப்பின் முறைகள் இருக்குது. நம்ம வந்து ஒரு ஞானஸ்நானம் எடுக்கிறோம், அவங்க பலமுறை தங்களை சுத்திகரித்துக் கொள்வார்கள். எப்பெல்லாம் சுத்திகரிக்கணுமோ அப்பப்போ சுத்திகரிச்சுட்டே இருப்பாங்க. தண்ணி நிறையா வேணும் அவங்களுக்கு. அதுக்கு தான் பெரிய பெரிய கல்ச்சாடி வச்சுட்டு இருப்பாங்க. தண்ணி நிறையா வேணும். இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. நீங்கள் வெறும் விருத்த சேதனம் மட்டும் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிறது இதெல்லாம் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸு. இவ்வளவு ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு மக்கள். ஆனால் பவுல் எழுதுறாரு, இதை பற்றிய பொருள் யார்? இதெல்லாம் பண்ணீங்களே, இதோடைய பொருள் கிறிஸ்து. கிறிஸ்து வந்துட்டதுனால கிறிஸ்து வந்துட்டதுனால என்ன பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் நீங்கள் எப்படிலாம் கழுவி ஊற்றலாம் தேவையில்லை. அவர் நம்மை கழுவி விட்டார். ஹல்லேலூயா. இதுதாங்க பாயிண்ட்டு. இயேசுவின் ரத்தம் கழுவாதது ஏதாவது இருக்கா? அது கழுவலைன்னா வேறு எது கழுவியும் பிரயோஜனம் இல்லை. சுத்திகரிப்புன்னு வந்தால் இயேசுவின் ரத்தம் தான் இன்றைக்கி நமக்கு இருக்குது. மனசு சரி, உங்களை கூட ஒரு மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவோம்? நம்ம நேராக தேவசமத்தில் ஆண்டவரே என்னை சுத்திகரிங்க, உங்கள் ரத்தத்தால் கழுவுங்கன்னா கிளியர். ஓகே, மனசாட்சியில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து இப்படி இவ்வளோ நிறைய காரியங்கள் இருந்தது. இதெல்லாம் தான் போட்டு எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து இதுதான். இந்த வசனத்தை மறக்காதீங்க. இந்த நாளுக்கும் நீங்கள் விலகி இருக்கணும். நீங்கள் எந்த ஏற்பாடாக இருந்தாலும் சரி, மத்திய ஏற்பாடோ பழைய ஏற்பாடோ புதிய ஏற்பாடோ கிருபையின் ஏற்பாடோ விசுவாசத்தின் ஏற்பாடோ எந்த ஏற்பாடாக இருந்தாலும் இவைகளை நாம் விட்டு விலகாதிருக்க வேண்டும் என்பது வேதத்தின் போதனையாய் இருக்கிறது. இப்போ இந்த பின்னணியில் தான் பேதுரு என்ன பண்ணுகிறார்? இந்த கடிதத்தை எழுதுகிறார். காரணம் என்ன? நேராக பின்னாடி போங்க, 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துக்கு போவோம். ஆகையால் பிரியமானவர்களே, என்ன சொல்லி எழுதினார்? இன்னொரு விஷயம், நான் உயிரோடு இருக்கிறப்பையும் இவைகளை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
நான் செத்து பரலோகம் போன பிறகும் நீங்கள் இதை நினச்சிக்கிட்டு இருக்கும்படி என்ன பண்ண போகிறேன், நான் பிரயத்தனம் பண்ண விரும்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாருன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால தான் 5 இடத்துல எழுதுகிறார், தேவனுடைய அறிவில் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி. இப்போ வாசிக்கலாம் 14. ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள், சேர்ந்து வாசிப்போம், கரையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சன்னதியில் காணும்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். அவர் வரப்போகிறார். அவர் வரும்பொழுது நீங்கள் எப்படி இருக்கணுமா, கரை பிழையற்றவர்களாக இருக்கணும். தான் இயேசு நிலத்தை எல்லாத்தையும் நம்ம கழுவிடுச்சே, நம்ம தான் ஏற்கனவே நீதிமான்கள் ஆகிட்டோமே, அப்படியே வாழ்ந்தா என்ன? அப்போ இந்த லெட்டர் எழுதுன இந்த லெட்டர்லாம் கிழிச்சிடணும். பேதுரு எழுதின 2 லெட்டர், யூதா எழுதின லெட்டர்லாம் புதிய ஏற்பாட்டிலேருந்து என்ன பண்ணிடணும், கிழிச்சிடணும். எல்லாம் ஓகே அப்படின்னா. ஆனால் அங்கே எழுதுகிறார், ஜாக்கிரதையாக இருங்கள், மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய மாட்டோம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, ஒன்று நினச்சிக்கிங்க, அவர் பொறுமையாக இருக்காருன்னா ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நம்மளை வந்து பாதுகாக்கணும்னு தேவன் நம்ம மேலே விருப்பமாக இருக்கார். அதனால தான் தேவன் எப்படி சில தாய் தகப்பன்மார்கள் பிள்ளைகளை விட்டு பிடிக்கிற மாதிரி அமைதியாக இருக்கிற மாதிரி தான் தேவனும் சில சமயம் அமைதியாக இருக்கிறாரு. அப்படி அமைதியாக இருக்கிறதுனால அவர் ஒன்றும் செய்யலைன்னு நினைக்காதீங்க, அதை ரட்சிப்பென்று எண்ணுங்கள்னு சொல்லி ரொம்ப பவுல் தெளிவாக எழுதுறாரு. அங்கேருந்து பவுலோட நிருபத்துக்கு ஒன்று சொல்கிறார். இப்போ தான் இங்கே இந்த பாயிண்ட்டுக்கு தான் வர விரும்பினேன். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். பவுலோட நிருபத்தை பற்றி பேதுரு பேசுகிறாரு. எல்லா நிருபங்களிலும் இவர்களை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாக இருக்கிறது, ஹார்ட் டு அண்டர்ஸ்டாண்ட், அதாவது புரிஞ்சு கொள்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு பேதுருவே சொல்கிறாரு. கல்லாதவர்களும் உறுதியில்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். இந்த வேத புரட்டு பைபிள் வசனத்தை புரட்டுறதுங்கிறது இன்னைக்கு ஆரம்பிக்கல, அது எப்போயுமே இருந்திருக்கு. அன்னைக்கு அவங்களுக்கு பைபிளே இல்லை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போயுமே ஒரு கூட்டம் எதுக்கு இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மத தலைவர்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பழைய ஏற்பாட்டே புரட்டிகிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. ஒரு வசனம் எப்படி இருக்கும், இப்போ கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் அப்படின்னு ஒரு வசனம் இப்போ எனக்கு எடுத்தோன்னே வருது. இது என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, நேராக எடுத்துக்கலாம், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், செழிப்பாக இருப்பேன், அவ்வளோதான். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, அது வேறு விதமாக ஒரு புதுசாக தங்களுடைய ஞானம் எங்களுடைய வெளிப்பாடுன்னு சொல்லி எதையோ ஒன்று சொல்லி என்ன பண்ணிட்டு இருப்பானுவோம், புரட்டிகிட்டு இருப்பானுங்க. இந்த புரட்டுற கூட்டம் எப்போயுமே இருந்திருக்கு. ஆகவே தான் பேதுரு எழுதுகிறார், மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போலவே பவுல் எழுதியிருக்கிறானே. நம்முடைய சகோதரனாகிய பவுல் எல்லாம் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க தான். பவுல் இருந்தப்ப பேதுரு இருந்தார். அப்போ எல்லாமே ஒரு பக்கம் ஊழியம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பவுலோட நிருபங்களாம் அவர் வாசிச்சிருக்கார் போல இருக்கு. சொல்கிறாரு, பவுல் நிறைய அந்த கிருபையை பற்றி பேசுகிறான், அதை சில காரியங்கள் புரிஞ்சிக்க கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு கஷ்டம் இல்லை, கல்லாதவர்கள், படிக்காதவன், பைபிளை புரிஞ்சிக்காதவன், படிக்காதவனா PhD படிக்காதவன் சொல்ல, வேத அறிவு இல்லாதவன், உறுதி இல்லாதவன், கர்த்தருடைய இந்த பரிசுத்தத்திலும் விசுவாசத்திலும் உறுதி இல்லாதவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த வசனத்தை என்ன பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கானா, புரட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு எழுதுறாரு. அதுக்கு தான் அதை எழுதுறாரு, புரட்டுகிறார்கள், தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடினால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்தில் நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். இந்த அக்கிரமக்காரன் தமிழில் வருது, இங்கிலீஷில் லாலெஸ் பீப்புள் என்று எழுதியிருக்கிறது. லாலெஸ்னா அந்த லாவை சொல்லலை, எந்த லா, நியாயப்பிரமாணத்தை சொல்லலை. லாலெஸ் பீப்புள்னா எந்த ஒழுங்கு இல்லாதவர்கள், ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் தேவனுடைய கிருபைக்குள்ளே இந்த விசுவாசத்துக்குள்ளே வந்திருந்தாலும் தங்கள் வாழ்க்கையில் எந்த ஒழுங்கும் இல்லாமல் முன் வாழ்ந்த அதே வாழ்க்கை வாழ்கிறவர்களை பற்றி அவர்களுக்கு தான் என்ன தேவைப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, வேத வசனத்தை டைரெக்டாக எடுத்துக்க முடியாது. அவங்களுக்கு தான் புரட்டி என்ன பண்ணணும், தங்களுடைய யூதாலாம் எழுதுகிறார், தங்களுடைய காம விகாரத்துக்கு எதுவாக, தங்களுடைய அசுத்த வாழ்க்கைக்கு எதுவாக தேவனுடைய வசனத்தை என்ன பண்ணுகிறார்களாம், கேடுவரத்தக்க புரட்டி கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டதில் போய் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, வஞ்சகத்தில் இழுப்புண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருந்து, அந்த கடைசி வசனத்தில் சொல்கிறார், நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவருடைய அறிவிலும் வளருங்கள், அவருக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் மகிமை உண்டாவதாக என்று சொல்கிறார். இதுதான் இந்த கடிதத்தோட பின்னணி. இன்னும் சில இடங்கள்லாம் அவர் சொல்கிற ஒரு வசனத்தை வேணால் வாசிக்கலாம், ஏன்னா அதுவும் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஹார்டாக இருக்கிறதுக்காக அது இருக்குல்ல. 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறார். அங்கேயும் அறிவை பற்றி தான் பேசுகிறாரு. கர்த்தரும் இரட்சகருமாக இருக்க இயேசு கிறிஸ்துவின் அறிவில் உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவருடைய பின்னிலைமை முன்னிலைமையும் கேடுள்ளதாக இருக்கும்.
நீ ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்ட பிறகும் நீ இந்த உலகத்தின் எந்த அசுத்தங்களையும் தேவன் உன்னை விடுதலையாக்கினாரோ அதில் போய் மறுபடியும் நீ மாட்டிக்கிட்டீன்னா உன் நிலைமை எப்படி இருக்குமா? முன்னில இருந்ததை விட இப்போ இன்னும் கேடு உள்ளதாய் மாறிவிடும். அதுக்கு ஒரு உதாரணம் வேறு சொல்கிறாரு. அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படி அவர்களுக்கு சம்பவித்தது. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நான் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நான் பிரசங்கம் பண்ணதுக்கப்புறம் இந்த வசனம்லாம் போய் நீங்கள் வீட்டில் முன்ன பின்னெல்லாம் வாட்ச் பாருங்கள். இவர் சொல்கிறபடி தான் இருக்குதா, இல்லை இந்த மனுஷன் ஏதாவது நூதனமாக ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காரா, மண்டை கலண்டுருச்சான்னு நீங்கள் வீட்டில் போய் பாருங்கள். இதெல்லாம் வேதத்தில் தான் இருக்கிறது. ரியலி ஐ ஹம்பிளி ரிக்வெஸ்ட் யூ டு ரீட் திஸ் வேர்சஸ். புதிய ஏற்பாடை படிங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பழைய ஏற்பாடை படிக்கிறீங்களோ இல்லையோ, புதிய ஏற்பாடை மத்தேயு மார்க் லூக்கா யோவான் கூட பரவாயில்ல, அதை நீங்கள் அப்பப்போ படிச்சுக்கலாம். மற்ற நிருபங்கள் இந்த பரிசுத்தவான்களுடைய நிருபங்களை தொடர்ந்து வாசிங்க. ஒரு வசனத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்காதீங்க. முழு ஒரு லெட்டர் எடுத்திங்கன்னா ஒரு அதிகாரம் ஃபுல்லாக வாசிங்க. அப்போ தான் அவர் என்ன மனசோடு எழுதியிருக்கிறாரு. நான் ஒரு லெட்டர் எழுதுனேன்னா நான் என்ன மனசில் எழுதியிருக்கேங்கிறத தான் நீங்கள் எடுத்துக்கணும் ஒழிய ஒருத்தரும் வியாக்கியானம் பண்ணுறதை எடுத்துக்கிறது. வியாக்கியானம் ஓகே, ஆனால் ஒரு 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 அப்போஸ்தலனுடைய மனநிலைமை இங்கே பாருங்கள். 5 இடத்துல எழுதுகிறாரு ஒரே வசனத்தை. கர்த்தருடைய அறிவில் வளருங்கள், கர்த்தருடைய அறிவில் வளருங்கன்னு. இவ்வளோ நேரம் எதுக்கு பேசினேன் தெரியுமா? 4ஆம் வசனத்தை விளக்க தான் பேசினேன். ஒரு வசனத்துக்கா பாஸ்டர்? எஸ், வசனம் எந்த வசனத்தை நான் விளக்க விரும்புகிறேனோ அந்த வசனத்துக்கான பேக்கப்பை தான் பேசியிருக்கேன் இவ்வளோ நேரம். இப்போ போகலாம். 4ஆம் வசனம். இப்போ 4ஆம் வசனம் புரியும். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி. எந்த விதமான உலகத்திலிருந்து தேவன் உங்களையும் எங்களையும் என்னையும் தப்புவிக்க பண்ணினார் என்று சொன்னால் என்ன விதமான உலகமாம்? இந்த உலகத்தில் நீங்கள் நானும் பார்க்குற எல்லா கேட்டுக்கும் காரணம் என்ன தெரியுமா? வெறும் தமிழில் சும்மா இச்சை என்று எழுதியிருக்கிறது. ஆங்கிலத்தில் எப்படி வருது என்று சொன்னால் பிகாஸ் ஆஃப் சின்ஃபுல் டிசையர். டிசையருக்கும் சின்ஃபுல் டிசையருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தேவன் நமக்கு நல்ல டிசையரை கொடுக்கிறார், நல்ல விருப்பங்களை கொடுக்கிறார். ஆனால் இந்த உலகம் எதன் அடிப்படையில் ஆப்ரேட் பண்ணப்படுகிறது என்று சொன்னால் முழுக்க முழுக்க சின்ஃபுல் டிசையர். யோவான் எழுதி 1 யோவான் 1ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. இந்த உலகத்தில் உண்டான எல்லாமே எப்படியா வேணா வாசிக்கலாம். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உலகத்தோடைய டெஃபினேஷன் அங்கே எழுதுகிறார் அவர். உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள். அதாவது உலகத்தின் சிஸ்டத்தில் நீங்கள் போயிடாதீங்க. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. எதுக்கு எழுதுறாரு? நீங்கள் இயற்கையாக பார்க்குற காரியங்களுக்காக அவர் எழுதலை. இந்த உலகத்தோட சிஸ்டத்தை அவர் எழுதுறார். எப்படி எழுதுகிறார் என்று சொன்னால், ஏனெனில் மாம்சத்தின் இச்சை, அந்த இச்சைங்கிற வார்த்தை அங்கே இருக்கும். மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்திலிருந்து உண்டானவைகள். உலகம் அதன் இச்சையும் ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நீங்கள் நானும் என்றென்றைக்கும் நிலைச்சிருக்கணுமா? அப்போ சிஸ்டம் ஆஃப் திஸ் வேர்ல்டு என்ன என்று சொன்னால் ஏற்கனவே போதிச்சிருக்கிறேன். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இதில் தான் அந்த ஹோல் வேர்ல்டும் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கேட்டுள்ள உலகத்திலிருந்து நீங்கள் நானும் தப்பிச்சிட்டோமா? ரட்சிப்புங்கிறது என்னன்னா, அப்படி இந்த கேடுள்ள உலகத்திலிருந்து தேவன் நம்ம என்ன பண்ணினார்? தப்பிக்க வைக்கிற. இது எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு பொறியிலேருந்து குருவி கண்ணிலேருந்து தப்பின மாதிரி நம்ம தப்பிச்சிட்டோன்னு வேதம் சொல்லுகிறது. நம்மளும் அப்படி தான் இருந்தோம். நான் அப்படி தான் இருந்தேன். நீங்கள் எப்படி நல்ல பிள்ளைங்களாக இருந்திருப்பீங்க. நான் அப்படி தான் இருந்தேன். அதனால் எனக்கு இது பொருந்தும். உங்களுக்கு பொருந்துமா என்னங்கிறது நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒருவேளை என்னை விட நீங்கள் நல்லவர்களாக இருக்கலாம். ஆமென். இந்த உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நம்ம தப்பினோம் என்று எழுதியிருக்கிறது. எதுக்கு தப்பினோம்? இத்தனை உலகத்தில் உள்ள கேட்டுக்கு தப்பினவர்களுக்கு வேதம் என்னத்துக்காக அவர் ஆண்டவர் அழைத்தார் என்று சொன்னால், திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு, பார்ட்டேக்கர்ஸ் ஆஃப் த டிவைன் நேச்சர். ரட்சிப்பில் இழந்ததே நேச்சர் தான், சுபாவத்தை நம்ம இழந்துட்டோம். அதுக்கு தான் சுபாவத்தை பற்றியெல்லாம் எப்படி இயேசு அந்த சுபாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்துருக்கிறான்னு முந்தின வாரங்கள்லாம் அவ்வளோ தெளிவாக பேசியிருக்கிறேன். சுபாவ பிரச்சனை உள்ளவர்களுக்கும் நம்ம வெறும் அந்த சுபாவத்தை மட்டும் நினச்சிட்டு இருக்கோம். எந்த தேவனுக்கு பிரியமில்லாத சுபாவமே தெய்வீக சுபாவம் அல்ல. இங்கே எழுதியிருக்கிறது டிவைன் நேச்சர், திவ்ய சுபாவம் என்று சொன்னால் தெய்வீக சுபாவம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ரட்சித்து
மகா மேன்மையும் அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்து பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. எதுக்குன்னா பரலோகத்துக்கு கூட்டு போகிறதுக்காக மட்டும் இல்லையா, மறுபடியும் இழந்த அந்த தெய்வீக சுபாவத்தை, கிறிஸ்துவில் பார்த்த அந்த தெய்வீக சுபாவத்தை நீங்களும் நானும் பங்காளிகளாய் மாற வேண்டும், பார்ட்டேக்கர்ஸாய் மாற வேண்டும். ஒரு இடத்துல இருக்கு இல்லையா, நாம் தேவனுக்கு சுதந்திரவாளியும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளியுமாய் இருக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய வெறும் அதுதான், அங்கே தான் நம்ம லேக்கிங், அங்கே தான் குறைஞ்சிட்டோம். வெறும் ஆசீர்வாதங்களே பார்த்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு கண்ணை சற்று திருப்புகிறோம். இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நமக்கு கொடுக்கும்படி தேவன் இவ்வளவு மகா மேன்மையான அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்ததற்கு அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்ன? அவருடைய தெய்வீக சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்மை அழைத்திருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம். அப்ப எசன்ஸை நம்ம விட்டுட்டோம், எசன்ஸை விட்டுட்டோம். கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சுபாவம், டிவைன் நேச்சர். நீங்க பழைய உலகத்திலுடைய காரியங்களோட இருந்துக்கிட்டு நீங்க டிவைன் நேச்சரோட இருக்க முடியாது. ஒன்று இந்த நேச்சரில் இருக்கணும் அல்லது அந்த நேச்சரில் இருக்கணுமே ஒழிய ரெண்டு நேச்சர்லையும் கலந்து வாழ முடியாது. அப்போ டிவைன் நேச்சர் எது வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த போல் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய டிவைன் நேச்சரை மாற்றிக்கொள்ள வேண்டும். எதுக்கு சொல்கிறேன்னா, ரட்சிப்பு நமக்கு கிருபையால் கிடைச்சிருக்கு. இங்கே பேதுரு எழுதுகிறாரு, அவருடைய நீதியால் தான் நாம் நீதிமான்களாய் மாற்றப்பட்டு இருக்கிறோம். நம்ம நீதிமான்களா? எஸ், 100% we are righteous. நாம் நீதிமான்கள் தான். நீதிமான்களாய் தேவன் நம்மை மாற்றியிருப்பது எதற்காக? நாம் நீதி உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படியாக. முன்னாடி நம்மளால் நடந்து கொள்ள முடியாது, நாம் பாவிகளாய் இருந்தோம். இந்த அற்புதமான ரட்சிப்பு நம்மை நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறது. மாற்றி மறுபடியும் பழைய வாழ்க்கை வாழும்படி அல்ல, நீதிமானுடைய அந்த நீதிக்குரிய வாழ்க்கை வாழும்படி தான் அழைத்திருக்கிறார். அதுதான் பரிசுத்த வாழ்க்கை, அதுதான் தேவனுடைய நீதி. அதை தான் இங்கே திவ்ய சுபாவம் எழுதியிருக்கிறது. இதில் நினைச்சு நிற்க முடியாதவன் தான் என்ன பண்ணுறான்னா புரட்டுகிறான். தன்னால் உறுதியாக நிற்க முடியல இந்த தெய்வீக சுபாவத்திலும். அது என்ன தெய்வீக சுபாவங்கிறத பின்னாடி சொல்கிறார், நான் பேசுகிறேன். என்ன தெய்வீக சுபாவம்னா என்ன என்று அவர் பேசுகிறார். அது பெருக வேண்டும் என்று வேற அங்கே பேதுரு எழுதியிருக்கிறார். அப்போ இச்சையினால் உலகத்துக்கு உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்கு தத்தங்களும் அவைகளால் நமக்கு அருளப்பட்டு இருக்கிறது. ஏன் வாக்கு தத்தம்? என் வாழ்க்கை அப்படி இருந்தது, ஆனால் கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை பார்க்கும்பொழுது வேறு விதமாக இருக்கிறது. அந்த வாக்கு தத்தத்தை பார்க்கும்போது அதுக்குள்ளே வல்லமை வேறு இருக்குது. நான் சொன்னேன், அந்த பவர், அந்த வல்லமை எப்படி எனக்குள்ளே வரப்போகுது தெரியுமா? அந்த வாக்கு தத்தத்தை நான் எடுத்து சுதந்திரமாக எனக்கு சொந்தமாய் மாற்றி சந்தோஷமாய் அதை பேசும் பொழுது, அதன்படி வாழும் பொழுது, அந்த பவர், த சேம் பவர், கிறிஸ்துவை மருத்துவ எழுப்பின அதே வல்லமை, அன்றைக்கு அப்போஸ்தலருக்குள்ளே செயல்பட்டு முடவனை எழுப்பிவிட்ட அதே வல்லமை, மரித்தோரை உயிரோடு எழுப்பின அதே வல்லமை எனக்குள்ளும் இன்றைக்கு செயல்படும். நான் இந்த திவ்ய சுபாவத்தோடு நான் பங்குள்ளவனாய் மாறும் பொழுது நிச்சயமாக நிச்சயமாக ஆதி திருச்சபை நிலையில் சபை வாழ முடியும். ஹல்லேலூயா. அதுக்கு கீ டிவைன் நேச்சர். அந்த டிவைன் நேச்சருக்கு கீ அவருடைய அறிவு. உலகத்தின் அறிவின்படி வாழ்ந்து அந்த வல்லமையை அனுபவிக்க முடியாது. அதனால தான் 5 வோல்ட் 10 வோல்ட்டில் இருக்கிறோம். திவ்ய சுபாவம், the divine nature is directly proportional to the power of God. அதாவது தேவனுடைய வல்லமையும் திவ்ய சுபாவம் நேர்விகிதாச்சாரத்தில் இருக்கிறது. டிவைன் நேச்சர் பெருகும் பொழுது வல்லமையும் பெருகும். ஆமென். டிவைன் நேச்சர் எவ்வளவுக்கு எவ்வளவு பெருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு வல்லமையும் பெருகும். டைரக்ட்லி ப்ரொபோஷனல், ஒன்றுக்கு ஒன்று நேர்விகிதாச்சாரம். இது பெருகுனா அதுவும் பெருகும். அப்போ வல்லமையோடு நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் எது பெருகணும்னா டிவைன் நேச்சர், உள்ளக்குள்ள இருக்கிற டிவைன் நேச்சர் பெருகும் பொழுது நிச்சயமாய் வல்லமை உள்ள ஊழியக்காரனாய் வாழ முடியும். ஆமென். அப்போ மகா மேன்மையும் அருமையான இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் தேவன் நமக்கு எதுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த பவர் எங்கே தெரியுமா இருக்கு? வாக்குத்தத்தத்தில். நம்ம வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுறோம், வரமாட்டேங்குது. ஏன்னா எங்கேயோ ஒரு மிஸ்ஸிங். நான் சொன்ன மாதிரி வயர் இன்னும் நடுப்புற இல்லை, அந்த அறிவு வரல. டிவைன் நேச்சருங்கிற அந்த அறிவு, அந்த அறிவில் நம்ம வாழும் பொழுது கர்த்தருடைய முழு வல்லமையும் நம்மால் பெற்று நிச்சயமாய் வாழ முடியும். அப்போ நான் சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் எதை அடைய முடியாமல் இன்றைக்கி தவிச்சிட்டு இருக்கோமோ, நீங்களும் சரி நானும் சரி, அதை நிச்சயமாய் அடையக்கூடிய கீயை கர்த்தர் நமக்கு கொடுத்து விட்டார். ஆமென். அந்த பவர் நமக்கு வேணும்னா நம்ம டிவைன் நேச்சரில் வந்து தான் ஆகணும். நானாக இருந்தாலும் சரி என்னுடைய சுபாவத்தை மாற்றி கொண்டு தான் ஆக வேண்டும்.
இல்லாட்டி ஒரு பெரிய ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர் எழுதுகிறார் தொடர்ந்து, இப்படி இருக்க 5ஆம் வசனம், நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே. இவர் சொல்கிற காரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 2 ஜோடி ஜோடியாக சொல்லுவார். நான் அதை 4ஆக பிரித்து பின்னாடி சொல்கிறேன். முதல்ல வாசிக்கிறேன். விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோடு தேவபக்தியையும், தேவபக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால், இந்த டிவைன் நேச்சர் பெருகும் போது உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அறிவில் வீணரும், அதாவது வீணராக ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவர்களும் கனியற்றவர்களுமாக இருக்க ஒட்டாது. நீங்கள் கனியற்றவர்களாக இருக்க மாட்டீங்க, நீங்கள் வீணர்களாக இருக்க மாட்டீங்கன்னு சொல்கிறாரு. இது பெருகும் போது உங்களுடைய வல்லமை பெருகும். அல்லேலூயா சொல்கிறாரு. அப்போ என்ன பெருகும்? அவர் சொல்கிறார், நம்ம வந்து விசுவாசத்தை பற்றி தான் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். அவர் சொல்கிறார், விசுவாசம் மட்டும் உனக்கு பத்தாது, தைரியமாக இருங்கிறார். அல்லேலூயா. விசுவாசம் விசுவாசம் இப்போ சொல்கிறாரு, விசுவாசம் மட்டும் பத்தாது, தைரியமாக இரு. ஞானம் மட்டும் பத்தாது உனக்கு, இச்சை அடக்கத்தோட இரு. பொறுமை பொறுமைன்னு பேசுகிற, பொறுமை மட்டும் போதாது, பொறுமையோட உனக்கு தேவ பக்தியும் வேணும். அப்போ தேவ பக்தி இல்லாத பொறுமை வேண்டாம், இச்சையடக்கம் இல்லாத ஞானம் வேண்டாம், தைரியம் இல்லாத விசுவாசம். இன்னொன்று சொல்கிறாரு, சகோதர ஸ்நேகம். அன்பு அன்புன்னு சொல்கிறோம், சகோதர ஸ்நேகத்தை பற்றி பேசுகிறோம். பிரதர் பிரதர் பேர் தான் பிரதர்னு சொல்கிறது. உள்ள ஃபுல்லாக அந்த பிரதருக்குள்ளே எவ்வளோ பார்க்கும்போது தெரியும் அந்த பிரதர் எப்படிப்பட்ட பிரதர் அப்படின்னு சொல்லி. அவர் சொல்கிறார், சகோதர ஸ்நேகம் மட்டும் பத்தாது, அதுக்கு என்ன இருக்கணும்? அடிப்படை அன்பு இருக்க வேண்டும். இதெல்லாம் கூட்டி வழங்கலாம். இதுதான் டிவைன் நேச்சர். ஹல்லேலூயா. அப்போ என்ன டிவைன் நேச்சர், என்ன தெய்வீக சுபாவத்தை பற்றி பேதுரு எழுதுகிறார் என்று சொன்னால், அவர் சொன்னது தான் விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர ஸ்நேகம், அன்பு. இதில் வளர ட்ரை பண்ணுங்கிறாரு. இப்படி வளர்ந்தீங்கன்னா, இது உங்கள் வாழ்க்கையில் பெருக ஆரம்பிச்சுன்னா, இது உங்கள் ஊழியத்தில் பெருக ஆரம்பிச்சதுன்னா, இது உங்கள் சபைக்குள்ளே பெருக ஆரம்பிச்சதுன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிக்காமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் கில்லாமல், ஒருத்தர் இப்படி இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே என்ன பெருகுமா? இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் தேவனுடைய அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க மாட்டீர்கள். அப்போ என்ன பண்ண ஆரம்பிக்கும்? எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவுகள், அதை பெற்றுக்கொள்வது ரொம்ப எளிதாக இருக்கும். கர்த்தர் செய்வார். ஆமென். நம்ம வாக்குத்தத்தங்களை பார்த்து அதோடு நிறுத்திட்டோம். ஆனால் அங்கே எழுதியிருக்கிறது, அந்த திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு தான் இந்த வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு அதிகமாய் கொடுத்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. 10ஆம் வசனம், ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம்? கர்த்தர் ஒரு முறை அழைச்சிட்டாரு. எவர்களை தெரிந்து கொண்டாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். சரிதான். ஆனால் இதெல்லாம் எதுக்கு செஞ்சிருக்கிறாருன்னா, அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது. நோக்கம் இல்லாமல் கர்த்தர் எதையுமே செய்வது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. டிவைன் பார்ட் அவர் செய்கிறாரு, நம்ம பார்ட்டை நம்ம செய்யணும். அவருடைய பார்ட்டை அவர் கிருபையினால் எல்லாவற்றையும் அவர் செய்து விட்டார். நம்முடைய பாட்டு அந்த விசுவாசத்தினாலே நாம் செய்ய வேண்டிய காரியங்களையும் செய்யணும். இது நான் சொன்ன அதுக்கு தான் நியாயப்பிரமாணத்தின் கிரியை என்னென்னு உங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த கிரியைகள்னால் நம்ம நீதிமானாக்க போட போகிறது கிடையவே கிடையாது. அது நமக்கு சம்பந்தமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் புதிய ஏற்பாடு சபையில் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளை பேச வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியுமா? யூதர்களுடைய முறைமைங்க எல்லாருக்கும் தெரியுமா? எனக்கு ஏதோ படிக்கிறதுனால தெரியும். ஏன் நம்ம போய் அதை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்கணும்? ஏன் காலகாலமாக நம்ம விருத்த சேதனத்தையே பேசிகிட்டு இருக்கீங்க? நம்ம விருத்த சேதனுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம விருத்த சேதனத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? யூதர்களுடைய பண்டிகையை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நமக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம அந்த நீதிக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு வேதம் தெளிவாக சொல்லுது. அப்போ எந்த நீதி, அதுக்காக எதுவுமே செய்யாத, எந்த கிரியையிலுமே இல்லாத விசுவாசம் செத்ததுன்னு யாக்கோபு எழுதுறாரு. அப்போ தேவன் நம்ம இடத்துல என்ன கிரியை எதிர்பார்க்கிறார்? அவர் சொல்லியிருக்கிறார், நமக்குள்ளே நல்ல பரிசுத்தமான விருப்பங்களை அவர் கொடுத்திருக்கிறார். பரிசுத்தமான செய்களை நடக்கும்படி முன்னமே அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் என்று எபேசியரில் பவுல் எழுதியிருக்கிறாரு. அப்போ நீங்கள் நானும் என்ன நடக்கைகளை நடக்க வேண்டும் என்று தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரோ அந்த நடக்கைகளை நடக்கும்படி நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆமென். அதற்கு தான் நம்முடைய நீதி கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த ஸ்டாண்டர்டே இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டு எப்படி நம்ம கர்த்தருக்குன்னு ஏதாவது செய்ய முடியும், நம்ம எதிர்பார்க்க முடியும்? எஸ், நம்ம ரட்சிக்கப்பட்டு வரும்போது பூர்ணமாக நம்ம வர்றது இல்லை. அவர் கிருபையால் தான் வரோம். வந்த பிறகு அந்த நீதியில் பழகணும், அதில் பெருகணும். கொஞ்சம் இருந்தாலும் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிக்கலாம்?
பர்ஃபெக்டாக நான் இன்றைக்கே பெருகிட்டேன்னு சொல்லவில்ல, நான் முடிவு வரையும் நான் பெருக முடியும். ஆமேன். இன்னைக்கு கொஞ்சம் இருக்கலாம், இன்னும் நான் என்ன பண்ணலாம். அதுதான் ஒரு ஊழியக்காரனுடைய முதிர்ச்சி, அதுதான் ஒரு விசுவாசியோட முதிர்ச்சி. என்ன சொல்கிறது, அதுதான் ஒரு மெச்சூரிட்டி. எப்படி நம்ம மெச்சூரிட்டி ஆக போகிறோம்? நாளுக்கு நாள் அதை கண்டுபிடிச்சு அதில் இங்கே எழுதியிருக்கு, அவைகளில் பெருக வேண்டும் என்று சொல்லி. ஆகையால் சகோதரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால், அப்போ செய்ய வேண்டிய ஒன்றும் இருக்கு, ஒன்றும் செய்யலைன்னு சொல்ல வேதம். இவைகளை செய்தால், எவைகளை செய்தால், இதுதான் இப்போ நம்ம வாசிச்சதை. அப்போ நம்ம தானே செய்யணும்னு இருக்கு பைபிளில். நம்ம விருத்த சேதனம் செய்ய முடியாது, நம்ம சிலுவையில தொங்க முடியாது, நாம் போய் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு என்ன பண்ண முடியாது, மெனோரோ ஏற்ற முடியாது. எல்லாரும் அதெல்லாம் நமக்கு இல்லை. இதெல்லாவற்றின் பொருள் கிறிஸ்து எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆண்டவராக இயேசு. அல்லேலூயா. அவர் நமக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டார். நமக்கு அவர் போதும். அவர் போதுமானவரும் போதுமானக்கு அதிகமானவருமாய் நமக்கு இருக்கிறார். அப்போ அவருடைய அறிவில் தான் நம்ம வளரணும்னு இருக்கு. அந்த அறிவில் வளர சொல்லி தான் இவ்வளோ எழுதுகிறார். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லை. இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்கு உட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அளிக்கப்படும். அதை சொல்லிட்டு தான் சொல்றாரு, இதெல்லாம் நான் உங்களுக்கு எழுதி நினப்பு விட்ட விரும்புகிறேன்னு சொல்லி.